வணக்கம் நண்பர்களே, விண்ணூர் மது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் வினோத்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ரீடிங் ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டுமே இந்த பேர் வந்து ரெண்டுமே ஒயிட் கலரு. இதுக்கு ஃபஸ்ட்டு கிளச் இருக்குது. மொத்தம் வந்து 6 எக்கு லே பண்ணிச்சு. அதில் வந்து ஹேட்ச் ஆனது 5 சிக்ஸ் வந்து வெளியில் இருந்தது, ஹேட்ச் ஆகி வெளியில் இருந்தது. அதில் 2 சிக்ஸ் இறந்துச்சு. என்ன ரீசனே எங்களுக்கு தெரில. ஒரு எக்கு வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கிளச்சில் எந்தளவுக்கு கொடுத்துருக்கு, ரொம்ப பிரமாதமாக, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த சைடில் நம்ம பார்க்க போகிறது வந்து இதுவும் ஃபஸ்ட்டு கிளச்சு தான். ஒன்று வந்து பாட்டுக்குள்ளே இருக்குது பாருங்கள். பாட்டுக்குள்ளே வந்து சிக்ஸுக்கு ஃபீட் பண்ணினே இருக்குது. அதோட பேர் தான் இந்த ப்ளூ கலரு. ஸோ இவங்க வந்து 7 எக்கு லே பண்ணாங்க. ஃபேன்டாஸ்டிக்கு. 6 வந்து சிக்கு ஹேட்ச் பண்ணாங்க. ஒரு சிக்கு லாஸ்ட்டு சிக்கு என்ன ஆச்சுன்னா ரொம்ப சின்னதாக இருந்ததில் அதுக்குள்ளே இவங்க பாட் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பாட் க்ளீன் பண்ணும்போது அந்த சிக்கை வந்து லேசாக அதுக்கு அடிபட்டுருக்கு, கொத்தி கீழே தள்ளி விட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த இது மாதிரி பண்ணதால் அந்த சிக்ஸ் வந்து இறந்து இப்போ வந்து மொத்தம் 5 சிக்ஸ் இருக்குது. இதுவும் வந்து சூப்பரான பேர். இது வந்து இன்னொரு கேஜு. இதில் நீங்கள் பார்க்குறது வந்து இதுவும் ஃபஸ்ட்டு கிளச்சு தான். இவங்க வந்து எக்கு வெக்கத்தில் அடிச்சிக்க முடியாது. 8 எக்கு வச்சுருக்காங்க. பட் வந்து 6 வந்து அன்ஃபர்ச்சுனேட்டில் 2 தான் உங்களுக்கு வந்து சிக்ஸ் வந்திருக்கு. ஸோ 6 எக்குமே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மேலே பார்க்குறது வந்து எல்லோ கலரு மேலு, உள்ளே வந்து ஃபீமேல் இருக்குது ப்ளூ கலரு. ஸோ இவங்களும் வந்து ஃபஸ்ட்டு கிளச்சு தான். ஆனால் இவங்க வந்து எக்கு வந்து 5 எக்கு வச்சுருக்காங்க. 4 சிக்ஸ் இது வரைக்கும் ஹேட்ச் ஆகி வெளில வந்திருக்கு. இன்னும் ஒரு எக்கு உள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த 4 பேருமே வந்து ஃபஸ்ட்டு கிளச்சு தான் 4த்துக்கும். இந்த பேர் எல்லாமே வந்து எங்ககிட்டயே இருந்து சிக்ஸாக இருந்து வளர்ந்ததுங்க தான். ஏற்கனவே எங்ககிட்டயே இருந்த பேர்கிட்ட இருந்து சிக்ஸ் எடுத்து அந்த சிக்ஸ் வந்து பெருசாக வந்து இப்போ பேர் ஆகிருக்கு. அந்த பேர் தான் நாங்கள் வந்து 4மே ஃபஸ்ட்டு கிளச் இது பண்ணியிருக்கோம். ஸோ 4மே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது எங்களுக்கு. சில பேர் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு கிளச்சு சரியாக இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் வந்து எங்களுக்கு இந்த 4மே பெஸ்ட்டு தான். சூப்பராக வந்திருக்கு. சண்டேன்றதால வேப்பில் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.